कृष्ण हरे राम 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 हरे कृष्ण हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे राम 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 हरे हरे कृष्ण हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे हरे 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 कृष्ण राम हरे हरे राम हरे हरे कृष्ण हरे राम हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्वासादि गौरभद्रवृंद हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण माता जी प्रणाम माता जी ஹரே हरे கிருஷ்ண कृष्ण பிரபுஜி பிரணாம். தமிழ் ஷார்ட் பாகவதம் கிளாஸ்க்கு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. हरे ஸ்கிரீன் कृष्ण தெரியுதுங்களா? माताजी। ஹரே தெரியுது கிருஷ்ண மாதாஜி। பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ண இன்னைக்கு மாதாஜி நாம வாழ்க. பார்க்கக்கூடிய ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண மத்தஜ எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் முதல் ஸ்கந்தம் 5வது அத்தியாயம் 36வது ஸ்லோகம். கூட சேர்ந்து சொல்லுங்க. குர்வானா யத்ர கர்மாணி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். 5:31. ஓகே, லைவ் போதுங்களா பிரபுஜி? லைவ் போதுங்களா? यस यस माताजी। ஓகே. जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय गोपी जनवल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் கூட சேர்ந்து சொல்லுங்க, அன்மியூட் பண்ணிட்டு. முதல் ஸ்கந்தம் 5வது அத்தியாயம் 36வது பதம். कुर्वाणा यत्र कर्माणि कुर्वाणा यत्र कर्माणि भगवच्चिक्षया सकृत् भगवच्चिच्छया कृणन्ति गुणनामानि गृह्णन्ति गुणनामानि कृष्णस्यानुस्मरन्ति च. कृष्णस्यानुस्मरन्ति च. कुर्वाणा यत्र कर्माणि यत्र कर्माणि भगवच्चिक्षया सकृत् भगवच्चिच्छया कृणन्ति गुणनामानि गृह्णन्ति गुणनामानि कृष्णस्यानुस्मरन्ति च. कृष्णस्यानुस्मरन्ति च. कुर्वाणा यत्र कर्माणि
குர்வாண கர்மாணி भगवच्चिक्षया सकृत् பகவத்சிக்ஷயா गृह्णन्ति कुननामानि கிருணந்தி कृष्णस्यानुस्मरन्ति च ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒரு பிரபுஜி வாசிங்க வேர்ட் டு வேர்ட் மீனிங். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குர்வாமா செய்யும் பொழுது எத்திர அதனால் கர்மாணி கடமைகளை பகவத் பரமபுருஷ பகவான் சிக்ஷா அவரது விருப்பப்படி அசக்ருத் இடைவிடாமல் கிருணந்தி எடுத்துக்கொள்கிறார் குணங்களை நாமானி நாமங்களை கிருஷ்ணசிய கிருஷ்ணரின் அனுஸ்மரந்தி விடாமல் நினைத்து கொண்டிருக்கிறார். எப்படி விடாமல் இடைவிடாமல் நினைத்து கொண்டிருக்கிறார். இடைவிடாமல் நினைத்து கொண்டிருக்கிறார். மேலும் ஹரே கிருஷ்ண பிரபு. மாதாஜி யாராவது ஒருத்தர் வாசிங்க மொழிபெயர்ப்பு. பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரின் உத்தரவுக்கேற்ப கடமைகளை செய்யும் வேளையில் ஒருவர் பகவானையும் அவரது நாமங்களையும் குணங்களையும் இடைவிடாமல் நினைத்து கொண்டு இருக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி மாதாஜி வாசிங்க மாதாஜி. புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவானின் பக்தர் ஒருவர் இப்பிறவிக்கோ அல்லது அடுத்ததற்கோ ஏற்ற எல்லா வகையான கடமைகளையும் செய்து கொண்டு இருக்கும் பொழுது பகவானின் நாமம், புகழ், குணங்கள் முதலியவைகளை இடைவிடாமல் நினைத்து கொண்டு இருக்கும் வகையில் தமது வாழ்வை அமைத்துக் கொள்கிறார். பகவானின் உத்தரவு பகவத்கீதையில் தெளிவாக உள்ளது. வாழ்வின் எல்லா நிலைகளிலும் ஒருவன் பகவானுக்காக மட்டுமே செயலாற்ற வேண்டும். வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் பகவானே உரிமையாளராக இருக்க வேண்டும். வேறு சடங்குகளுக்கு ஏற்ப இந்திரன், பிரம்மா, சரஸ்வதி மற்றும் கணேசரை போன்ற சில தேவர்களின் வழிபாட்டிலும் கூட அத்தகைய வழிபாட்டின் ஆளும் சக்தியாக அல்லது விஷ்ணுவின் பிரதிநிதியாக எல்லா சூழ்நிலைகளிலும் யக்னேஸ்வரர் இருக்க வேண்டும் என்பதே மரபு. ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட வேண்டும் என்று சிபார்சு செய்யப்படுகிறது. இருப்பினும் நிகழ்ச்சியை ஏற்புடையதாக செய்வதற்கு விஷ்ணு அங்கிருக்க வேண்டியது அவசியமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி யாராவது இருக்கீங்களா? வாசிங்க பிரபுஜி. வாசிக்காதவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி, படிங்க. அத்தகைய வேத கடமைகளில் மட்டுமின்றி நமது சாதாரணமான விவகாரங்களில் கூட, உதாரணமாக நம்முடைய குடும்ப விவாகரத்தில் அல்லது நம்முடைய வியாபாரம் அல்லது தொழிலில் எல்லா செயல்களின் பலன்களையும் பரம அனுபவிப்பரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு கொடுத்து விட வேண்டும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். பகவத்கீதையில் பகவான் தாமே அனைத்திற்கும் பரம அனுபவிப்பவர் என்றும், எல்லா கிரகங்களுக்கும் உரிமையாளர் என்றும், அனைத்து ஜீவன்களுக்கும் மிக சிறந்த நண்பர் என்று அறிவித்து இருக்கிறார். பரம புருஷரான ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர வேறொருவராலும் சிருஷ்டியுள்ள அனைத்திற்கும் உரிமையாளர் என்று சொந்தம் கொண்டாட முடியாது. தூய பக்தர் ஒருவர் இதை எப்பொழுதும் நினைவில் வைத்திருப்பதால் அவர் பகவானின் தெய்வீகமான நாமம், புகழ், குணங்கள் ஆகியவற்றை பற்றி இடைவிடமாக பேசிக்கொண்டே இருக்கிறார். அதாவது அவர் எப்பொழுதும் பகவானுடைய தொடர்பு கொண்டவராகவே இருக்கிறார் என்பது இதன் பொருளாகும். பகவான் அவரது நாமம், புகழ் முதலியவற்றுடன் எல்லா வகையிலும் ஒத்து இருக்கிறார். இதனால் அவரது நாமம், புகழ் முதலியவற்றுடன் எப்பொழுதும் தொடர்பு கொண்டு இருப்பதென்பது உண்மையில் பகவானுடன் நேரடியாக தொடர்பு கொண்டிருப்பதை குறிப்பதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரபுஜி வாசிங்க. யாரோ ஒரு பிரபுஜி ட்ரை பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கங்க, வாசிங்க. தெரியுதுங்களா? கொஞ்சம் கீழே வரணும். நம்முடைய வருவாய் இன்னும் கொஞ்சம் கீழே வரணும் மாதாஜி. எனக்கு வரல, கீழே வரும். இன்னும் கொஞ்சம் வரணும், இன்னும் கொஞ்சம் வரணும். ஹரே கிருஷ்ணா. நாமம், புகழ் முதலானவற்றை அதெல்லாம் சொல்லிட்டாங்க. நீங்க இது ஸ்கிரீன்ல தெரியறது வாசிங்க. நம்முடைய வருவாயில் பெரும் பகுதியை 50% குறையாத பகுதியை பகவான் ஸ்ரீ
கிருஷ்ணரின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக நாம் செலவிட வேண்டும். நம்முடைய சம்பாத்தியத்தில் உள்ள லாபத்தை இந்த நோக்கத்துக்காக நாம் கொடுத்து விட வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்பதுடன் இந்த பக்தி மார்க்கத்தை மற்றவர்களுக்கு பிரச்சாரம் செய்வதற்குரிய ஏற்பாடுகளையும் கூட நாம் மேற்கொள்ள வேண்டும். எனில் இதுவும் கூட பகவானின் கட்டளைகளில் ஒன்றாகும். பகவானின் நாமத்தை புகழையும் உலகம் முழுவதிலும் பிரச்சாரம் செய்வதில் எப்பொழுதும் ஈடுபட்டவர்களை விட தமக்கு அதிக பிரியமானவர்களை வேறு எவரும் இல்லை என்று பகவான் உறுதியாக கூறுகிறார். ஜடவலியின் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை பகவானின் கட்டளை நிறைவேற்றுவதில் பக்தர்களுக்கிடையே பிரச்சாரம் ஈடுபடுத்தலாம். பகவத்கீதையின் செய்தியை அவரது பக்தர்களுக்கிடையே பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். தவங்கள், தான தர்மங்கள், கல்வி முறையவற்றின் நற்பலன்களை பிறரிடையே அதை பரப்ப முடியாது. ஆகவே முயற்சி தொடர வேண்டும். இதன் தொடர்பாக மிகவும் சுலபமான ஒரு முறையை பகவான் சைதன்யர் போதித்துள்ளார். ஆடுதல், பாடுதல் மற்றும் பிரசாதம் உண்ணுதல் ஆகியவற்றின் மூலமாக தெய்வீகமான செய்தியை பரப்பும் முறையை அவர் போதித்துள்ளார். எனவே நமது வருவாயில் 50% இந்த முடிஞ்சு போச்சு இல்ல மாதாஜி? அதே குழப்பம் தங்கள் வருவாய் 50% இந்த நோக்கத்திற்காக செலவிட வேண்டும். சண்டைகளும் கருத்து வேறுபாடுகளும் கொண்ட இழிவடைந்த இந்த யுகத்தில் பகவான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவால் போதிக்கப்பட்டதை போல் சமூக தலைவர்களும் செல்வந்தர்களும் தங்களது வருவாயில் 50% பகவானின் தொண்டிற்காக சம்மதிப்பவர்களானால் குழப்பம் நிறைந்த இந்த நரகத்தில் பகவானுக்கு இனிமையான ஆடல், பாடல் மற்றும் பகவானின் திவ்ய லோகம் மாற்றிவிட முடியும் என்பது உறுதி. இனிமையான ஆடல், பாடல். பரவாயில்ல. ஹரே கிருஷ்ண பிரபு போடும். யாராவது ஒரு மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. படிங்க. இனிமையான ஆடல், பாடல் மற்றும் சிற்றுண்டி பிரசாதம் ஆகியவை பிரயோகிக்கப்படும் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்க யாருமே மறுக்க மாட்டார்கள். அனைவரும் கலந்து கொள்வார்கள். மேலும் பகவானின் தெய்வீக இருப்பை தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரும் உணர்வது நிச்சயம். இது ஒன்றே பக்தரை பகவானுடன் தொடர்பு கொள்ள செய்து ஆன்மீகத்தை உணரும் அளவிற்கு அவரை தூய்மைப்படுத்தும். இத்தகைய ஆன்மீக செயல்களை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்குரிய ஒரே நிபந்தனை என்னவென்றால், பௌதிகமான ஆசைகள், பலன் கருதும் செயல்கள் மற்றும் வரட்டு கற்பனைகள் ஆகிய அனைத்திலிருந்தும் முழுமையாக விடுபட்டுள்ள ஒரு தூய பக்தருடைய வழிகாட்டுதலின் கீழ் அவற்றை நிறைவேற்ற வேண்டும் என்பதாகும். பகவானின் இயற்கையை ஒருவரும் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமில்லை. அது பகவத்கீதையிலும் மற்றெல்லா வேத இலக்கியங்களிலும் பகவானாலேயே பேசப்பட்டுள்ளது. அவற்றை முழுமையாக ஏற்றுக்கொண்டு பகவானின் உத்தரவுப்படி நடப்பதுதான் நமது கடமையாகும். இது பக்குவமடையும் பாதையை நோக்கி நம்மை அழைத்து செல்லும். ஒருவன் தனது சுய நிலையிலேயே இருக்கலாம். குறிப்பாக பல வகை துன்பங்கள் நிறைந்த இக்கலியுகத்தில் ஒருவரும் அவரது சுயநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே நிபந்தனை என்னவென்றால், பகவானுடன் இரண்டர கலந்து விடுவதை நோக்கமாக கொண்ட வரட்டு கற்பனைகளை கைவிட வேண்டும். மேலும் திமிர் பிடித்த அத்தகைய தற்பெருமையை கைவிட்ட பின் மேற்கூறியது போல உயர்ந்த தகுதிகளை கொண்ட ஓர் உண்மையான பக்தரின் உதடுகளில் இருந்து பகவத்கீதையிலோ அல்லது பாகவதத்திலோ உள்ள பகவானின் கட்டளைகளை மிகவும் அடக்கமான முறையில் ஒருவர் பெற வேண்டும். சந்தேகமின்றி அது அனைத்தையும் வெற்றியடை செய்துவிடும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகய சக்ஷருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோவிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாதிஹம். वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते
गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगत्ताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिनि नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பதத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, கர்மாணி நம்முடைய கடமைகளை பகவத் சிக்ஷயா சக்ருத் பகவான் பரமபுருஷ பகவானின் அவரது விருப்பப்படி அசக்ருத் இடைவிடாமல் எவரொருவர் நம்முடைய கடமைகளை செய்யும் பொழுது பகவானுடைய நினைவுகளில் நிலைத்து நிற்கின்றார்களோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக என்னை வந்தடைவார்கள் அப்படின்றதுக்கு நிறைய உதாரணங்களும் நம்ம நிறைய ஸ்லோகங்களும் நம்ம பார்த்திருக்கோம். இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னாக்கா, நம்முடைய கடமைகளை செய்யும் பொழுது பகவானுடைய நாம ரூப குணங்களை ஒரு உயர்ந்த பக்தர் இடைவிடாமல் நினைத்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லப்படுது. சோ நம்ம இப்படி நம்ம எப்படி கோபியர்கள் தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டேதான் இருந்தார்கள், ஆனா எப்பவும் பகவானுடைய ஸ்மரணத்திலேயே இருந்தாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இதனால என்ன ஒரு பலன் அப்படின்றது நமக்கு வந்து பகவத்கீதையிலையும் வந்து ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்லியிருக்காங்க. 8வது அத்தியாயத்துல 14வது ஸ்லோகத்துல அனன்ய சேத சததம் யோ மாம் ஸ்மரதி நித்யசாஹ தஸ்யாஹம் சுலப பார்த்த நித்ய யுக்தஸ்ய யோகினாம். சோ எவரொருவர் தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டு இந்த பக்தி மார்க்கத்தில் நிலைத்து நிற்கின்றார்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஈஸி மிகவும் சுலபமாக என்னை வந்தடைவார்கள். அவங்க வந்து அடையக்கூடிய ஞானத்தை நான் கொடுக்கின்றேன்னு சொல்றார். சோ இந்த கடமைகளை செய்வதோட பலன் என்ன? எப்பொழுதும் நம்முடைய கடமைகளை பகவானுடைய நினைவில் நாம் நிலைத்து செய்யக்கூடியதோட பலன் என்ன அப்படின்னாக்கா, பகவானை அடையக்கூடியதற்குண்டான ஞானத்தை அவரே கொடுக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க வந்து பர்பட்ல வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதர் என்ன சொல்றார், நம்மளுடைய நித்தியமான கடமைகளை செய்ய வேண்டும், அதே சமயத்துல ஸ்வதர்மம் அதோட சேர்ந்து பரோதர்மம். பகவான் நம்ம அந்த ஆத்மாவுடைய உண்மையான கடமை என்ன அப்படின்னாக்கா, இந்த வாழ்வின் நோக்கம், மனித வாழ்வின் நோக்கம் என்ன, உயர்ந்த மனித வாழ்வு எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு, பக்தி மார்க்கத்தை கடைபிடித்து பகவானை அடைவது. அதே சமயத்துல என்னுடைய கடமையெல்லாம் விட்டுட்டு நான் பகவானை எப்பவும் ஸ்மரணம் பண்றது அது நமக்கு அளிக்கப்படவில்லை. நம்மளுடைய கடமையை செய்யணும், ஆனா அந்த கிருஷ்ண உணர்வில் செய்யணும், எப்பொழுதும் அவருடைய நினைவில் நிலைத்து செய்யணும். அதை இங்க வந்து பிரபுபாதர் சொல்லியிருக்கார், 50% நம்முடைய சம்பாத்தியத்தை பகவானுடைய பக்தி தொண்டுல வந்து நம்ம ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். சோ அப்படி செய்வதோட பலன் என்ன? அப்போ நம்மளுடைய கர்மங்கள் அங்க தூய்மை அடைகின்றது, நாம் செய்யக்கூடிய செயல்கள் தூய்மை அடைகின்றது, எப்போதும் அவருடைய நாம ரூப குணங்கள்லயே நாம நிலைச்சிருக்கோம். அதனால பகவானை எப்படி அடைவது என்ற ஞானத்தை அவர் வந்து ஆச்சாரியர்கள் மூலமாகவும் பக்தர்கள் மூலமாகவும் அவரே வந்து அதீதமான கருணையானால நமக்கு அளிக்கின்றார். சோ அது ஒரு விஷயம். அது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாம இப்படி இந்த உயர்ந்த செயல்கள்ல அதையும் சொல்லியிருக்கார். இந்த பகவானுடைய இந்த உயர்ந்த மிக
ரகசியமான ஞானத்தை மற்றவங்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். கிருஷ்ண பக்தர்களுக்கு வந்து அடுத்த நிறைய பக்தர்களுக்கு வந்து இந்த உயர்ந்த ஞானத்தை கொடுக்கணும், அதுவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா எப்படிப்பட்டவங்க கிட்ட இருந்து இந்த ஞானத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும்? அதிகாரபூர்வமான குரு சீட பரம்பரையிலிருந்து வந்த அந்த ஆச்சாரியர்கள் கிட்டமிருந்து பகவத்கீதை, பாகவதம் தெரிந்து கொண்டு அந்த ஞானத்தை நாம முழுமையாக பெற்று அதை நாம மற்றவர்களிடத்திலும் கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஸோ 10வது அத்தியாயத்திலையும் 10வது ஸ்லோகத்திலையும் சொல்லியிருக்கார். தேசாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயந்தி தே. யார் ஒருவர் எப்பொழுதும் பக்தி மார்க்கத்துல நிலைத்து உண்மையான அன்போடு இருக்காங்களோ அவங்க என்னை வந்து சேர்வதற்குண்டான ஞானத்தையும் நானே அளிக்கின்றேன் அப்படின்றத சொல்லியிருக்கார். 18வது அத்தியாயத்திலையும் நமக்கு வந்து சொல்லியிருக்காரு 68ல யதம் பரமம் குஹ்யம் மத் பக்தேஷ்வ அபிதஸ்யாதி பக்தி மயி பரம் கிருத்வ மாம் ஏவைஷ்யத்தி அசந்தியச்சஹ. சோ இந்த உயர்ந்த ஞானத்தை எவரொருவர் மற்றவர்களிடத்தில் எடுத்து கூறுகின்றார்களோ அவர்கள் எனக்கு பிரியமானவர்கள் அப்படின்றதையும் வந்து ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். ஸோ அல்டிமேட்டா இந்த ஸ்லோகத்துல நாம தெரிஞ்சு கொள்வது என்னன்னா கர்ம மிஸ்ர பக்தி. ஸோ கர்ம மிஸ்ர நம்மளுடைய கர்மங்களை எப்படி பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுத்துவது, நமக்கு இட்ட கடமைகளை செய்ய வேணும். ஆனா அதை கிருஷ்ண உணர்வில் எப்படி அந்த கிருஷ்ண உணர்வில் செய்வது? பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை நாம செய்யணும். அதற்குதான் நமக்கு சைத்தன்ய மகாபிரபு மிக எளிமையாக ஆடுதல், பாடுதல், பிரசாதம் உண்ணுதல் அப்படின்றத கொடுத்திருக்கார். ஸோ அந்த செயல்களை எடுத்து செய்யும் போது நமக்கு வந்து பக்தி மார்க்கத்தில் உயர்வடைய முடியும். நாம தொடர்ந்து இந்த கர்ம யோகத்தை செய்து கொண்டே இருக்கும் போது நம்ம முழுமையாக இதெல்லாம் விட்டுட்டு அனன்ய பக்தி பண்ணல, கர்ம யோகத்தை செய்யறோம். ஆனா கிருஷ்ண உணர்வில் சேர்ந்தோம். அங்க கர்மமும் பக்தியும் இணைஞ்சிருக்கு, மிக்ஸ்டா இருக்கு. அதனாலதான் இது கர்ம மிஸ்ர பக்தின்னு சொல்றோம். இதை நாம தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கும் போது அந்த ஞானத்தை நமக்கு வந்து பகவான் அளிக்கின்றார் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். வாஞ்சகல்பதருப்யஷ கிருபா சிந்து பேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நித்தை கௌரவ பிரேமநந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ராதிகா மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு, சொல்லுங்க பிரபு. இந்த வேத சடங்குகளுக்கு ஏற்ப இந்திரன், பிரம்மா, சரஸ்வதி மற்றும் கணேசரை போன்ற சில தேவர்கள் வழிபாட்டிலும் கூட அத்தகைய வழிபாட்டின் ஆளும் சக்தியா இருக்குன்னு அந்த விளக்கம் சொல்லுங்க. ஒரு நிமிஷம் பிரபு. வேத சடங்குகளுக்கு ஏற்ப இந்திரன், பிரம்மா, சரஸ்வதி மற்றும் கணேசரை போன்ற சில தேவர்களின் வழிபாட்டிலும் கூட அத்தகைய வழிபாட்டின் ஆளும் சக்தியாக அல்லது விஷ்ணுவின் பிரதிநிதியாக வேதைஷ்ட சர்வே அகம் வேத வேத்தியோ. எந்த வேதங்களை நம்ம யஜ்ஞங்களை சேர்ந்தாலும் அதனுடைய பலன்களுடைய ஆகுதி கடைசியாக நம்ம யாருக்கு கொடுக்கிறோம்? விஷ்ணு பகவானுக்கு தான் கொடுக்கிறோம். அவரே யக்னேஸ்வரர். நம்ம ஸ்ரீமத் பாகவதத்திலயும் இந்த கதையை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? தக்ஷன் வந்து யக்ஞம் செய்யும் போது சிவபெருமான கூப்பிடல, ஒவ்வொரு தேவர்களுக்கும் அவங்களுக்கு உண்டான அவிர்வாகத்தை கொடுக்கணும். ஆனா யாரை நம்ம மிஸ் பண்ணாலும் விஷ்ணு பகவான் அங்க மிஸ் பண்ணவே கூடாது. அவர் தான் வந்து யக்னேஸ்வரர். அந்த யக்ஞத்துடைய மூலம் அவர் தான். அவருக்கு தான் வந்து அவர் இல்லாம அங்க யக்ஞமே கிடையாது. அததான் இங்க சொல்றாங்க. எந்த யக்ஞங்கள் செய்தாலுமே அதனுடைய பலன் வந்து அவரே யக்னேஸ்வரர். விஷ்ணு பகவானை திருப்திப்படுத்துறது தான் அந்த யக்ஞத்தோட நோக்கமாகவே இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ என்ன மெயின் கர்மங்கள் செய்தாலும் அதனுடைய இறுதி பலன் வந்து பாத்தீங்கன்னா பகவான் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அவர் இல்லாம எதுவுமே கிடையாது. மற்ற எப்படி நம்ம பாக்குறோம் இல்லையா, உணவிடும் போது வயிற்றுக்கு போறது, அது போல தண்ணீர் இடும் போது வேர்ல நம்ம விடுறதுன்னு பாக்குறோம் இல்லையா? சோ மற்ற பாகங்களுக்கு கொடுக்கறத விட அந்த மூலத்துக்கு நம்ம வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சிவபெருமான கூப்பிடுன்னு சொன்னீங்களா பிரபு மாதாஜி? அதே மாதிரி விஷ்ணுவையும் கூப்பிடாத செஞ்சார் அவரு. விஷ்ணு பகவான கூப்பிட்டார், சிவபெருமான விட்டுட்டார் அவர். தட்ச பிரஜாபதி வந்து 3 அந்த ஸ்ரீமத் பாகவதம் நம்ம அந்த இது படிக்கும் போது நீங்க பாப்பீங்க, 3 முறை அவர் வந்து தட்சனாக வருகின்றார். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை வந்து சிவபெருமான அவர் கூப்பிடல, பர்பஸ்ஃபுல்லா வேணும்ட்டே அவர் வந்து அவர் கூப்பிடல, அவரை அவமானப்படுத்தும் விதத்துல. அதனால ஆனா விஷ்ணு பகவான் மத்தவங்களை கூப்பிட்டு இருக்காரு, ஆனா சிவபெருமான மட்டும் கூப்பிடல.
சோ இங்க நம்ம அதை எதுக்கு நம்ம மேற்கோள் காட்டுறோம்னா, யஜ்ஞம் செய்யும் போது அந்தந்த தேவர்களுக்கு உண்டான அபிர்வாகத்தை கொடுக்கணும். ஆனா யக்னேஸ்வரர் அந்த இதோட மூலம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு பகவான். எந்த யஜ்ஞத்தோட மூலம் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு பகவானை திருப்திப்படுத்துறதாக இருக்கணும். அதுதான் வந்து யஜ்ஞமே. இதை நம்ம வந்து யாக சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு 3வது அத்தியாயத்திலயும் நம்ம பார்த்திருக்கோம் பகவத்கீதையில. ஒவ்வொரு யாகத்தோட மூலம் வந்து அவரை திருப்திப்படுத்துறது. அவரை திருப்திப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா மத்தவங்களுக்கும் நாம வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம கொடுக்கறதுனால அவங்க மகிழ்ச்சி அடைந்து நமக்கு தேவையான மழைகளை வந்து கொடுக்கறாங்க. அதன் மூலமாக பயிர்கள் தானியங்கள் பயிர்விக்கப்படுகின்றது. அதை நாம வந்து சமைத்து பிரசாதமாக பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை நாம எடுத்துக்கணும் அப்படின்லாம் நம்ம படிச்சிருக்கோம் பகவத்கீதையில. பாலாஜி, இப்ப விஷ்ணு அழைத்துதான் ஒரு யாகம் பண்ற தட்சன். அப்படி இருக்கும்போது அவரு இது வெற்றி அடையலையா மாதாஜி? ஏன்னா அவர் வந்து கர்வத்துல பண்றாரு இல்லையா. பகவான் வந்து பக்தவச்சலன். தன்னை யாராவது எது சொன்னா கூட அவர் வந்து பொறுத்துக்குவார். ஆனா தன்னுடைய பக்தர்களை அவமானப்படுத்துறத அவரால வந்து இது பண்ண முடியாது. பாகவதர்களை வந்து இது பண்றத பண்ண முடியாது. சிவபெருமான் வந்து முதல் வைணவர் அப்படின்னு பாக்குறோம். எப்பொழுதும் பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்கார். அப்ப அவரை அழைக்காம அவர் பண்ணது தவறு இல்லையா. அதனால அங்க வந்து அது வந்து முழுமையடையல அப்படின்னு பாக்குறோம். சோ அந்த யஜ்ஞம் பண்றதோட பலனே வந்து அவருக்கு கிடைக்கல அந்த இதுலன்னு பாக்குறோம். அதனால அவர் அடுத்து திருப்பி ஒரு தட்சனாக பிறக்க வேண்டியதாக இருக்கு. அந்த கதைகள் நம்ம வரும்போது பார்ப்போம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நல்ல விளக்கம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன் மாதாஜி. Sure. No problem. That's okay. I'll stop. Excellently answered, Mataji. Just 1 second. Hare Krishna, Mataji. Yes, ma'am. Hare Krishna. Hare Krishna, Mataji. Hare Krishna, Mataji. Pranams, Mataji. Pranam, Mataji.